ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஏஆர்கே டெய்ரிஸ். சென்னை கொரட்டூரில் இருக்கக்கூடிய NH பைக்கர் பிட் ஸ்டாப் ஷாப் தாங்க வந்திருக்கோம். மோட்டூரில் இருக்கக்கூடிய எல்லா ப்ராடக்ட்ஸும் நம்ம டீல் பண்ணுறோம். உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். ஹெல்மெட் அண்ட் வைசர் கிளீனர் இருக்குது. மோட்டரில் பார்த்தீங்கன்னா எல்லா பைக்ஸ்க்குமான இன்ஜின் ஆயில் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது, கூலண்ட் ஆயில் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது, அப்புறம் பிரேக் ஃப்ளூயிட் அவைலபிளாக இருக்குது. மோட்டரில் பார்த்தீங்கன்னா செயின் மெயின்டெனன்ஸ் கிட்டும் இப்போ வந்திருக்கு. இதில் உங்களுக்கு C1 செயின் கிளீனரும் C2 செயின் லூப் ரெண்டுமே சேர்ந்து வந்துடும். உங்களுக்கு இது நீங்கள் தனித்தனியாக வாங்கினீங்கன்னா 500 ருபீஸ் வரும். காம்போ வாங்கும்போது உங்களுக்கு 480 ருபீஸ் வருது. ஸோ இதுவும் நம்மக்கிட்ட இனி கிடைக்கும். இது இல்லாமல் மோட்டரில் நீங்கள் இன்ஜின் ஆயிலேருந்து செயின் லூப், செயின் கிளீன் எது நீங்கள் தேடிட்டு இருக்கீங்கனாலும் எதுனாலும் நம்ம ஷாப்பை நீங்கள் விசிட் பண்ணலாம். இது மட்டும் இல்லாமல் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா செயின் ஸ்ப்ராக்கெட்டு, இன்னும் நிறைய ஆக்சசரிஸ் பைக்கு தேவையான பொருள் வந்துட்டே இருக்க போது நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லிகிட்டே இருக்க போகிறேன். முதல்ல நம்ம பேஜுக்கு வரீங்கன்னா ஃபாலோ மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் சென்னையில் இருக்காங்கன்னா இவ்வளோ பைக் ஆக்சசரிஸ் இங்கே தான் கிடைக்குதுன்னு கண்டிப்பாக இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன்.